கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுதுங்க. சங்கீதம் 34:10. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைஞ்சு பட்டினியா இருக்கும். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாதுன்னு. கர்த்தரை தேடுகிற பிள்ளைங்களுக்கு ஒரு நாளும் ஒரு நன்மையும் குறைவுபடாது. என் வாழ்க்கையில் அநேக என் தேவைகள் இருந்திருக்கு. நான் கர்த்தரை தேட தேட என் தேவைகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்க நீங்களும் உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ, இப்போ என்ன கஷ்டத்தில் இருக்கீங்களோ, கர்த்தரை தேடுங்க. கர்த்தரை தேடுனா எல்லா நன்மையும் உங்களுக்கு வந்து சேருங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, அது எப்படி ஜோமன்னா கிடைக்குமா, பைபிளை தூக்குனா கிடைக்குமான்னு. நீங்கள் தேடி பாருங்க, பைபிளை தூக்கி பாருங்க. இந்த உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத சந்தோஷம், சமாதானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த உலகத்தில் எதனாலும் பணம் கொடுத்து வாங்கிடலாம், ஆனால் சந்தோஷத்தை, சமாதானத்தை நீங்கள் வாங்கவே முடியாது. ஆனால் கர்த்தரை தேடினா இதெல்லாம் கிடைக்கும். அதான் ஆண்டவர் சொல்லுவார், சிங்க குட்டிகள் கூட தாழ்ச்சி அடைஞ்சு பட்டினியாக இருக்கும். கர்த்தரை தேடுறதுக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது. காட்டில் நடக்க சிங்கம் கூட சில நேரம் பட்டினியாக இருக்கும். ஆனால் கர்த்தரை தேடுத நம்மளுக்கு ஆண்டவர் ஒரு குறைவு ஒரு நாளும் வைக்க முடியாருங்க. தேடி பாருங்க, சந்தோஷத்தை அனுபவிங்க.